சிவயோகி ஐயாவின் நன்றியுணர்வு என்ற புத்தகத்தில் இருந்து. தலைப்பு காதல். பொதுவில் வைத்த இன்பம் புவிப்பந்தின் புகழ்வுரைக்கும் இன்பம். அறிவு பேதமில்லாமல் அனைத்துயிர்க்கும் ஆயன் வைத்த இன்பம். காதல் இன்பம், அதை காத்தல் இன்பம். காதல் இன்றி இங்கு வாழ்தல் துன்பம். இயற்கை இன்பம் காதல். ஏக்கமும் ஏற்றமும் வாழ்வின் நோக்கமும் காதல். வரைமுறைகளையும் எல்லைகளையும் என்றும் ஏற்றுக்கொள்ளாதது காதல். உயிரின் முழுமை காதல். கண்களில் துவங்கி கருத்தில் நிறைவது காதல். கண்ணில்லாத உயிர்களுக்கும் இருப்பது காதல். ஊழி காலம் முதல் அழியாமல் தொடர்வது காதல். பூமியை அன்பு பரிசாக உண்மை தந்ததும் காதல். அனைத்து உயிர்களும் பூமியில் அசைந்து கொண்டிருப்பதன் உன்னதம் காதல். எல்லாவற்றிற்கும் முதல் வினையாம் தன்னை போல் ஒன்றினை உருவாக்குதல். அதற்கென உறுதுணையாய் என்றும் இருப்பது காதல். உடலுக்கும் இன்பம், உள்ளத்திற்கும் இன்பம். உன்னதத்தை அடைவதற்கும் உற்ற துணையாக ஆகும் இன்பம் காதல். குழந்தையை பரிசாக கொடுக்கும் இன்பம், வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுக்கும் இன்பம் காதல். வாழ்க்கையில் வளங்களை வாரி வழங்குவதும் ஏற்றத்தாழ்வுகளுக்கு இடரல் செய்வதும் காதல். ஆணுக்கும் பெண்ணுக்கும் அன்பு தொடர்பு காதல். ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் உதவி கொள்ளும் உணர்ச்சி சூழல் காதல். உதவுகிறோம் என்ற உணர்வை விட உதவி பெற்றுக் கொள்கிறோம் என்ற உணர்வுள்ள காதல் ஓர் அற்புதம். அனைத்து கதைகளும் வரலாறுகளும் மையப்பொருளாக கொள்வது காதல். காதல் காலங்களை கடந்து வாழ்கின்றது. காதல் உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் உடன் வைத்திருக்கிறது. காதல் ஒரு நங்கூரம். துன்பப் புயலில் வாழ்க்கை கப்பலை காப்பாற்றுகிறது. காதல் வாழ்க்கைக்கு அடித்தளம் அமைத்திருக்கிறது. காதல் வெற்றியின் அடையாளம். காதலிப்பவர்கள்தான் தோற்றுவிடுகிறார்கள். காதல் எப்போதும் வெற்றியை நோக்கியே பயணிக்கிறது. காரணம், விட்டு கொடுக்கும் வித்தை பெற்றிருப்பதால். காதல் உலகை ரசிக்கச் செய்கிறது. கருமி அதை உதாசீனப்படுத்துகிறான். காதலால் இயற்கை சிரிக்கின்றது. காதலில் உலகம் இயங்குகின்றது. காதல் பூக்களை பூக்கச் செய்கிறது. மனித மனதின் ஆற்றலை மொழிபெயர்ப்பதும் புனித உணர்வின் உயர்வை அறியச் செய்வதும் காதல். கடவுளை சுமக்கும் விலங்கினையும் விலங்கு சுமக்கும் கடவுளையும் விளங்கச் செய்வது காதல். காதல் அதன் தன்மையில் புனிதமானது. காதலை புரிந்து கொண்டவர் கடவுளையும் புரிந்து கொள்கிறார். காதலை புரிந்து கொண்டால் வாழ்க்கையை புரிந்து கொள்ளலாம். இனி வாழ்க்கையின் பக்கம் திரும்பலாம். நன்றி.